ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ் எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம பகவத்கீதையில 18 டேஸ் கோர்ஸ்ல லெவல் 1ல இருக்கோம். அதுல நம்ம இன்னைக்கு பார்க்க போறது அத்தியாயம் 10 விபூதி யோகா பூரணத்தின் வைபவம். அதான் நம்ம பார்க்க போறோம். கிருஷ்ணாவின் முழுமையான யோகங்கள். அதாவது பாத்தீங்கன்னா பகவானுக்கு நிறைய ஆப்பலன்சஸ் இருக்கு இல்லைங்களா? பகவானை பத்தி நம்ம இந்த அத்தியாயத்துல நிறைய தெரிஞ்சுக்க போறோம். அப்புறம் சதுர்ஸ்லோகி அப்படின்றதும் இருக்கு. பகவத்கீதையோட சார அம்சம் அதெல்லாம் நம்ம என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். இந்த அத்தியாயம் முழுக்க முழுக்க பகவானை பத்தியே இருக்கும். ஒரு பக்தன் எப்படி இருக்கணும் அப்படின்றதெல்லாம் இருக்கும். ரொம்பவே முக்கியமான ஒரு அத்தியாயமும் கூட 9ம் 10ம். ஏன்னா நடுவுலதான் எப்பயுமே முக்கியமான விஷயத்தெல்லாம் வச்சிருப்பாங்க. அதாவது இப்போ நம்ம ஒரு நகையை வாங்கி வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அது பாக்ஸ்ல நடுவுல அதை பத்திரமா வச்சு பாதுகாத்து வச்சிருப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி கர்மயோகம் ஞானயோகம் நடுவுலதான் ரொம்ப ப்ரீஷியஸான பொக்கிஷம் பக்தி யோகம் இருக்கு. அந்த பக்தி யோகத்துல 9வது அத்தியாயம் 10வது அத்தியாயம் ரொம்பவே முக்கியம். அதுல என்ன பார்த்தோம்? 9வது அத்தியாயத்துல ராஜவித்யா ராஜகுக்கியம் இல்லைங்களா? இருக்கலே சிறந்த ஞானம் பகவத்கீதை. அதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? பக்தி அது தெரிஞ்சுக்கிறோமா? அதுக்கப்புறம் இதுல பாத்தீங்கன்னா விபூதி யோகம் பகவானை பத்தி முழுமையான நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுப்போம். எதனால தெரிஞ்சுக்கிறோம்? பக்தி பண்ணணும் தெரிஞ்சிருச்சு, பகவானை பண்ணணும். அப்ப பகவானை பண்ணணும்னா நமக்கு என்ன பகவானை பத்தி நிறைய தெரியணும் இல்லைங்களா? அப்பதான் நம்மளுக்கு பகவான் மேல ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் ஏற்படும். அப்போ நிறைய பகவானை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ரிலேஷன்ஷிப் அப்படின்னு பார்க்கும்போது பகவானோட நமக்கு தொடர்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலா நம்ம எல்லாருக்குமே பகவான் மேல பக்தி உண்டு. சரிங்களா? எல்லாருக்குமே பகவான் கூட ஒரு உறவு முறை உண்டு. ஆனா அது இந்த முக்குணங்களோட தாக்கங்களினால நம்ம நிறைய சென்ஸ் என்ஜாய்மெண்ட்ஸ் எல்லாம் பண்றோம் இல்லைங்களா? முக்குணங்களோட அடிப்படையில நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? அதனால நிறைய இது பழவினைகள்லாம் அதாவது ஃப்ரூட்டிவ் செஞ்சு அப்புறம் நிறைய அதனால பாவங்கள்லாம் சில சமயம் செஞ்சதுனால நம்மளால என்ன பண்ண முடியல? அந்த உறவை நம்மளால தெரிஞ்சுக்க முடியல. பகவான் எப்படி இருக்காங்க நம்ம இதயத்துல? பரமாத்மாவா இருக்காங்க. எல்லாருக்கும் ரொம்பவே வெல்விஷிங் ஃப்ரெண்டா இருக்காங்க. நம்மளோட விருப்பம் எதா இருந்தாலும் அதை பகவான் அப்படியே நிறைவேற்றுவாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்படி பார்த்தோம்னா அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா இப்ப ஹிரண்யகசிபு அவங்க என்ன பண்ணாங்க? அவங்க நல்ல தவம் பண்ணாங்க. ஹிரண்யாக்ஷன் அவங்களோட சகோதரனை பகவான் என்ன பண்ணாங்க? வராக அவதாரம் எடுத்து அழிச்சாங்க இல்லைங்களா? அதனால அவங்களுக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. உடனே அவங்க என்ன பண்ணாங்க? தவம் பண்ணாங்க. 125 வருஷம் தவம் பண்ணாங்க. அப்போ அவங்க எதற்காக அந்த தவத்தை பண்ணாங்க? அவ்வளவு கடுமையான தவத்தை தன்னோட சகோதரனை அழிச்ச பகவான அவங்க எப்படியாவது அழிச்சிடணும் அப்படின்ற நேரத்துல அவங்க கடுமையான தவம் மேற்கொண்டாங்க. பிரம்மாவை நோக்கி அவங்க தவம் இருந்தாங்கன்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்ப பிரம்மா கிட்ட அழியாத வரம் வேணும், சாகா வரம் வேணும் கேக்குறாங்க. அப்ப பிரம்மா என்ன சொல்றாங்க? எனக்கே அந்த ஒரு தாத்பரியம் கிடையாது. எனக்குமே பிறப்பு உண்டு. அதனால வேற ஏதாவது வரம் இருந்தா கேளு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நிறைய லிஸ்ட் போட்டு சொல்லுவாங்க இல்லைங்களா? நான் வானத்துல சாகக்கூடாது, பூமியில சாகக்கூடாது, அதான் நிலத்துல, அப்புறம் வீட்டுக்கு வெளியில, வீட்டுக்குள்ள எந்த உயிரினத்தாலும் நான் மிருகங்களால அழியக்கூடாது, மனிதர்களால அழியக்கூடாது, எந்த ஆயுதத்தாலையும் நான் அழியக்கூடாது, இப்படின்னு நிறைய வரம் கேட்பாங்க. எல்லாத்துக்கும் என்ன பண்ணுவாங்க? அவங்க பகவான் இது பிரம்மா சரின்னு சொல்லிடுவாங்க இல்லைங்களா? அப்போ பிரகலாத் மகாராஜ் ஆஹ் அவங்க பியூர் டிவோட்டியா இருக்காங்க. அதற்கப்புறம் அவங்க இவங்க துன்புறுத்ததுனால அவங்க பகவான் அவங்க நரசிம்ம அவதாரம் எடுத்து அழிக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதுல பார்த்தீங்கன்னா பகவான் எல்லாரோட ஆசைகளும் நிறைவேற்றிருப்பாங்க. ஹிரண்யகசிபு எப்படி மரணம் வேணும்னு கேட்டாங்களோ அதே மாதிரி மரணத்தை அவங்களுக்கு கொடுத்திருப்பாங்க. அதே மாதிரி பிரம்மா அவங்களுக்கு வரம் கொடுத்தாங்க இல்லைங்களா? உனக்கு நீ நினைச்சது நடக்கும் அப்படின்னு சொல்லி அப்போ நீ கேட்ட வரம் உனக்கு கண்டிப்பா பலிக்கும்னு சொன்னாங்க இல்லைங்களா? அப்போ பிரம்மா கொடுத்த வாக்கையும் என்ன பண்றாங்க? பகவான் அங்க நிறைவேத்துறாங்க. எதுலயுமே சின்ன குறை கூட கிடையாது இல்லைங்களா? அதே மாதிரி தன்னோட பக்தனையும் என்ன பண்றாங்க? ரொம்பவே நல்லபடியா அவங்க பாத்துக்கிட்டாங்க இல்லைங்களா? எவ்வளவோ கஷ்டங்கள் வந்தப்பயும் அவ்வளவு அரவணைப்போட அவங்க அதை அவங்க பிரகலாத் மகாராஜ பாதுகாக்கிறாங்க. அப்போ பகவான் யாருக்கெல்லாம் என்ன விருப்பமோ அதை என்ன பண்ணுவாங்க? பரமாத்மாவா இருந்து அதை அவங்க நல்லபடியா நிறைவேற்றி கொடுக்குறாங்க. அப்ப நம்மளோட விருப்பமும் எப்படி இருக்கணும்? நல்லதா இருக்கணும், பகவான் மேல இருக்கணும்ன்றத நம்ம பார்க்கிறோம். சரி, அப்படிப்பட்ட பகவானோட நமக்கு 5 வகையான உறவுகள் உண்டு. என்னென்ன 5 வகையான உறவுகள்? ஒண்ணு சாக்கிய ரசம். சரிங்களா? சாக்கிய ரசம்ன்றது நட்பின் உறவு. ஃபர்ஸ்ட்ல இருந்து வரும் சாந்த ரசம். சரிங்களா? சாந்த ரசம்ன்றது அதாவது பகவான் ஒரு பெரிய சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் ஹெட்டா பாக்குறது.
பகவான் அப்படின்ற ஒரு உறவு முறையோட பாக்குறது. யார் அப்படி பார்ப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, குமாரர்கள் 4 குமாரர்கள் இருக்காங்க இல்லைங்களா? பிரம்மா வந்து உருவாக்குன 4 குமாரர்கள். அவங்க வந்து பிரம்மா உருவாக்குன உடனே அவங்க என்ன பண்றாங்க? துளசிய மோந்ததாலேயே அவங்களுக்கு என்ன கிடைச்சிருது? அவங்களுக்கு வந்து டிரான்சென்டென்டல் நாலேட்ஜ். அதாவது இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல நம்ம இருக்க வேண்டாம். நம்ம வந்து பக்தி மார்க்கத்துல நம்ம ஈடுபடுவோம் அப்படின்றத அவங்க வந்து புரிஞ்சுக்கிறாங்க. அப்போ அவங்க எப்படி பகவான பார்க்கிறாங்க? அவங்களுக்கும் பகவானுக்குமான உறவு என்னன்னா, பகவான் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் நம்ம டிவோட்டி அவங்களுக்கு அப்படின்ற ஒரு உறவு முறை இருக்கு இல்லைங்களா? அது வந்து சாந்த ரசம் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் வந்து தாசிய ரசம். தாசிய ரசம்ன்றது பகவானுக்கு பக்தி சேவையில அவங்களுக்கான எல்லா சேவையும் செய்யறது. ஒரு மாஸ்டர் சர்வன்ட்டுக்கான ஒரு உறவு முறை. அதுல பாத்தீங்கன்னா ராமச்சந்திர பிரபுவும் ஹனுமனும் அவங்க என்ன சொன்னாலும் அவங்களுக்கு என்ன பண்ணாங்க, ராமர் என்ன சொன்னாலும் ஹனுமன் வந்து என்ன பண்ணாங்க, சொல்றதுக்கு முன்னாடியே அந்த காரியங்களை சிறப்புற செஞ்சு கொடுக்குறாங்க இல்லைங்களா? அது வந்து என்னவா இருந்தாலும் அதை வந்து அவங்க வந்து நிறைவேற்றி கொடுக்குறாங்க. அந்த மாதிரி தாசிய ரசம் நம்ம பார்க்கிறோம். அதற்கப்புறம் அடுத்தது வந்து சாக்கிய ரசம். சாக்கிய ரசம்ன்றது நட்பின் உறவு. இவங்க அர்ஜுனருக்கும் பகவானுக்கும் உள்ளது, சுதாமாவுக்கும் பகவானுக்கும் உள்ளது. இதெல்லாம் அப்புறம் கோபாஸ் இதுல இருக்காங்க இல்லைங்களா, விருந்தாவன்ல அவங்கள கோபாஸ் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கும் பகவானுக்குமான உறவு. நல்லா வந்து பகவானோட நல்ல ஒரு ஃப்ரெண்டு கூட எப்படி இருந்தா எப்படி இருக்கலாம், நல்லா எல்லாம் ஷேர் பண்ணிக்கிட்டு அவங்க கிட்ட வம்பு பண்ணிக்கிட்டு பொய்யா சண்டை போட்டுக்கிட்டு அவங்களை கிண்டல் பண்ணிக்கிட்டு அந்த மாதிரிலாம் இருப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு உறவு முறையும் பகவான் கிட்ட வேணும் நமக்கு அப்படின்னா அதுவும் உண்டு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வாத்சல்ய ரசம். வாத்சல்ய ரசம்ன்றது யசோதா அம்மாவுக்கும் நந்த மகாராஜுக்கும் தேவகி வசுதேவருக்கும் அப்புறம் பெரிய கோபிஸ். அதாவது கோபிஸ்குள்ள 2 பேர் இருப்பாங்க, கோபியர்கள் 2 பேர். ஒரு சிலர் எப்படின்னா சின்ன சின்னவங்களா இருப்பாங்க பகவான் மேல மாதுரிய ரசத்தோட. அதே வந்து வயது முதிர்ந்த கோபிஸ் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க எல்லாம் வந்து வாத்சல்ய ரசத்தோட பகவான் வந்து தன்னோட குழந்தைய அவங்க வந்து பார்ப்பாங்க. அப்போ பகவான் கோபிஸ்க்கும் அதாவது வந்து கோபர் அவங்களுக்கும் சாரி இது வாத்சல்ய ரசம் பார்க்கிறோம் இல்லைங்களா, அதுல யசோதா அம்மாவுக்கும் நந்த மகாராஜுக்கும் பகவானுக்குமான உறவு. பகவான் ஒரு குழந்தையா பார்த்து அவங்க கிட்ட அன்பு செலுத்துறது. இன்னொன்னு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மாதுரிய ரசம். மாதுரிய ரசம்ன்றது பகவான தன்னோட கணவனா ஏத்துக்கிறது, தன்னோட லவ்வரா ஏத்துக்கிறது. சரிங்களா? அது யாரோட இருக்கும்? ராதா ராணியோட இருக்கும், அதுக்கப்புறம் கோபிஸோட இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி உறவு பகவானோட உண்டு அப்படின்றது பார்க்கிறோம். அப்ப 5 ரசங்கள் பார்த்தோம். சாந்த ரசம், அதுக்கப்புறம் வந்து தாசி ரசம், சாக்கிய ரசம், வாத்சல்ய ரசம், மாதுரிய ரசம். இந்த 5 விஷயங்கள் இருக்கு. இந்த 5 விஷயத்தையும் நம்ம என்ன பண்ணலாம், பகவான் கிட்ட நம்ம அந்த உறவு முறையோட நம்ம பழகலாம். பகவானுக்கு தேவை என்ன? நித்தியமான நம்பிக்கையும் இது அன்கண்டிஷனல் லவ்வும் நம்ம கிட்ட இருந்து இல்லைங்களா? அப்ப இந்த 5 முறைகள்ல நம்ம பகவானை நம்ம திருப்தி பண்ணலாம். இல்ல இதுல ஏதாவது ஒண்ணு கண்டிப்பா ஏதாவது ஒரு உறவு முறை நம்ம கிட்ட கண்டிப்பா இருக்கும். ஆனா அததான் நம்ம வெளியில கொண்டு வரணும். அதற்காக தான் இந்த பகவத்கீதை படிக்கிறது, பாகவதம் படிக்கிறது, கேட்கிறது, அதை நம்ம வாழ்க்கையில வந்து பிரயத்தன பண்ணி எடுத்துட்டு வர்றது. இதெல்லாம் எதற்காக? நமக்கும் பகவானுக்குமான உறவை வெளியில கொண்டு வர்றதுக்காக தான் நம்ம இதெல்லாமே நம்ம இப்ப தெரிஞ்சுக்கிட்டு வரோம். சரிங்களா? அப்போ நம்ம பகவானை திருப்தி பண்ணணும்னா இந்த 5 உறவு முறைகள்ல நம்ம பகவானை திருப்தி பண்ணலாம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இந்த 5 உறவு முறையில ஏதோ ஒரு உறவு முறை நம்ம கிட்ட இருக்கு, பகவானுக்கும் நமக்குமானது. ஆனா அதை நம்ம மறந்துருக்கோம் இல்லைங்களா? அதை நம்ம வெளியில கொண்டு வரோம். அதற்கு நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்? பகவானை பத்தி ரொம்ப நிறைய தெரிஞ்சுக்கணும். அதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போற அத்தியாயத்துல தெரிஞ்சுக்க போறோம். விபூதி யோகம், பூரணத்தின் வைபவம், பகவானை பத்தி நிறைய நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ண லலிதா மாதாஜி, பிரணாம். மங்களாச்சரண் வாசிச்சீங்களா? ஹரே கிருஷ்ண. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுர உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். வந்தேகம் ஸ்ரீகுரோ ஸ்ரீயுதபத கமலம் ஸ்ரீகுருன் வைஷ்ணவாம் ச श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैदं सावधूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्ण पादान् सहगण ललिता श्री विशाखान्वितां च। हे कृष्ण करुण सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते।
तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्य च कृपा सिन्धुभ्य च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रसारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे हरे। ओम नमो भगवते वासुदेवाय। हरे कृष्णा माता जी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ so மச். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போறது அத்தியாயம் 10. அதுக்கு முன்னாடி அத்தியாயம் 9 சுருக்கம் என்ன அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். பகவத் ஐஸ்வர்ய ஞானம், ராஜவித்யா, ராஜகுக்கியம் பத்தி நேற்றுக்கு நம்ம பார்த்தோம். கிருஷ்ணரை அணுகும் வழிகள், சததம் கீர்த்த எந்தோமாம், அனன்ய பக்தி, பகவானை மட்டுமே வேணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும் இல்லைங்களா, வேற எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷன் இல்லாம. அப்போ சததம் கீர்த்த எந்தோமாம், பகவானை பத்தி நித்தியமா நம்ம பேசுறது நினைக்கிறது, இதெல்லாம் பகவானை அணுகும் வழிகள் நம்ம பார்த்தோம். பிரத்யேக பக்தியின் இனிமை, பக்தி யோகம்ன்றது இனிமையானது நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா. 5 வகையான உறவு நம்மளுக்கு பகவானோட உண்டு. அப்ப அந்த 5 வகையான உறவும் இனிமையான உறவுகள் இல்லைங்களா. அப்படிப்பட்ட உறவுல நம்ம பகவானை திருப்தி பண்ண போறோம். அப்ப பிரத்யேக பக்தியின் இனிமை என்ன அப்படின்றத மன்மனாபவ மத் பக்தோ அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலம் நம்ம பார்த்தோம். இன்னைக்கு அத்தியாயம் 10 சுருக்கம் என்ன அப்படின்றத பார்த்தலாம். கிருஷ்ணர் அறியப்படாதவர், அனைவருக்கும் ஆதாரமானவர். எல்லாராலையும் பகவானை புரிஞ்சுக்க முடியாது, ஆனா எல்லாருக்கும் ஆதாரம் யாரு? பகவான் அப்படின்றத 10.1 இருந்து 10.7 வரைக்கும் நம்ம பார்க்கிறோம். நாமி விது சூரகனா அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக. தூய பக்தி என்பது பகவத்கீதையின் சாராம்சம். 4 ஸ்லோகங்கள் 10.8 இருந்து 10.11 வரைக்கும் சதுர் ஸ்லோகின்னு சொல்லுவோம். கீதையின் சாராம்சம் இது தூய பக்தி, அதுதான் அதுல நம்ம தெரிஞ்சுக்கிறது. மச்சித்தா மத்கத பிராணா அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக அர்ஜுனர் கிருஷ்ணரின் உச்ச நிலையை ஏற்றுக்கொள்கின்றார். ஃபர்ஸ்ட் பகவானுக்கும் அர்ஜுனருக்கும் என்ன உறவு? சாக்கிய உறவு, நட்பின் உறவு. அதற்கப்புறம் 2வது அத்தியாயத்துல 7வது ஸ்லோகத்துல பகவான் அவங்க எப்படி ஏத்துக்கிட்டாங்க? குருவா ஏத்துக்கிட்டாங்க இல்லைங்களா. அவங்க டிசைபிளா இருக்காங்க, பகவான குருவா ஏத்துக்கிறாங்க. இப்போ இந்த சதுஸ்லோகி கேட்டதுக்கு அப்புறம் பகவானுக்கும் அர்ஜுனருக்குமான உறவு எப்படி இருக்கு? அப்போ அவங்க பகவானை என்னவா ஏத்துக்கிறாங்க? இந்த சதுஸ்லோகி கேட்டதுக்கு அப்புறம் பகவான பரமாத்மாவா, அவங்க அதாவது பரபிரம்மமா, சுப்ரீம் பர்சனல் ஆஃப் காட் அவங்க ஏத்துக்கிறாங்க. அதான் 10.12 இருந்து 10.18 வரைக்கும் நம்ம பார்க்கிறோம். சர்வமேத திருதம் மன்னி அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமாக பகவான் கிருஷ்ணர் தனது விபூதிகளை விவரிக்கின்றார். தன்னோட அப்லன்சஸ் எல்லாத்தையும் பகவான் 10.19 இருந்து 10.42 வரைக்கும் திவ்யாஹி ஆத்மா விபூதயா அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலம் நம்ம பார்க்கலாம். சரிங்களா. இதெல்லாம் நம்ம ஸ்லைட்ஸ் நம்ம விரிவா பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 10.1. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமஹ. அத தசமோத்யாயः விபூதி யோகः. ஸ்ரீ பகவானுவாச பூய ஏவ மகாபாகோ ஸ்ருணு மே பரமம் வசः யத்தேஹம் பிரியமானாய பக்ஷ்யாமி ஹிதகாம்யயா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, நீ எனக்கு பிரியமான நண்பன் என்பதால். பகவானுக்கு அர்ஜுனர் யாரு? நண்பன், அதுவும் பிரியமான நண்பன். நேத்திக்கு ஒரு குவாலிட்டி என்ன சொன்னாங்க அர்ஜுனரை பத்தி? உனக்கு என்னிடம் பொறாமை இல்லை அப்படின்றத சொன்னாங்க. இன்னைக்கு என்ன குவாலிட்டி சொல்றாங்க? நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன். அப்போ நம்மளும் எப்படி இருக்கணும்? பகவானுக்கு ரொம்ப பிடிச்சவங்களா நம்மளும் ஆகணும் இல்லைங்களா. அதற்கான வழிகள் எல்லாம் பகவான் இனி வர சாப்டர்ஸ்ல, அத்தியாயத்துல நம்ம கிட்ட சொல்லுவாங்க. எப்படிலாம் இருந்தா பகவானுக்கு பிடிக்கும் அப்படின்ற விஷயம் எல்லாம் நம்ம பார்ப்போம். இதுல என்ன பார்க்கிறோம்? நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன் என்பதால் இதுவரை நான் விளக்கியதை காட்டிலும், இது வரைக்கும் நிறைய உபதேசங்கள் கொடுத்திருக்காங்க இல்லைங்களா. சிறந்த ஞானத்தை தற்போது உன்னுடைய நலனிற்காக உரைக்க போகின்றேன், இதனை மீண்டும் கேட்பாயாக அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 10.2 10.3. நமே விது சுரகணா
प्रभवं न महर्षयः अहमादिर्हि देवानां महर्षीणां च सर्वशः यो मामजमनादिं च वेत्ति लोकमहेश्वरम् असम्मूढसमर्थ्येषु सर्वपापै प्रमुच्यते. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேவர்களும் மகாரிஷிகளும் கூட என்னுடைய வைபவங்களை அறிவதில்லை, ஏனெனில் எல்லா விதங்களிலும் தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் நானே ஆதியாவேன் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். பகவானை பத்தி யாரும் புரிஞ்சிக்க முடியல அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மகாரிஷிகளும் தேவர்களும் கூட என்ன பண்ணல, பகவானை முழுமையா புரிஞ்சுக்கல அப்படின்றத பார்க்கிறோம். இதற்கு 2 லீலைகள் நம்ம வந்து பார்ப்போம். ஒண்ணு வந்து பிரம்ம விமோகன் லீலை அப்படின்றது. பிரம்மா என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவான் கிருஷ்ணர் விருந்தாவனத்துல அவங்க ஃப்ரெண்ட்ஸோடையும் பசுக்களோடையும் அவங்க வந்து மாடு மேய்க்கிறதுக்காக கோவர்தன் மலைக்கு போயிருப்பாங்க இல்லைங்களா? அப்ப பார்த்த உடனே பிரம்மாவுக்கு, யாரு இந்த சின்ன பையன் இவ்வளவு அசுரர்கள்லாம் அழிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு என்ன ஆயிடும், ஒரு மாயத்திரையினால அவங்களுக்கு சந்தேகம் வந்துடும், இந்த பிள்ளை யாரு அப்படின்ட்டு. அதாவது பகவான் அவங்க பார்க்காம அவங்க ஒரு ஒரு சின்ன ஒரு விவல்மெண்ட். இப்ப அர்ஜுனருக்கு எப்படி ஒரு மாயை திரை வந்து நான் போர் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி அதாவது சத்திரிய தர்மம் அவங்களுக்கு எல்லாமே பகவானுக்கு அவங்க பியூர் டிவோட்டி இருந்தும் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, போர் பண்ணல அப்படின்றத சொன்னாங்க. அப்போ அது பகவத்கீதை பகவான் உபதேசம் பண்றதுக்காக அர்ஜுனருக்கு அப்படி ஒரு மாயத்திரை. அது மாதிரி தேவர்கள்ல பிரம்மாவும் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு நாள் இது யாரு இந்த சின்ன பையன் இவ்வளவு வந்து எல்லார்கிட்டயும் நல்ல இதுவோட இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெருமைகளோட இருக்காங்களேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்கன்னா, கோபர்கள் எல்லாரையும் கொண்டு போய் மறைச்சு வச்சிடுறாங்க மேகத்துக்கு நடுவுல. அப்போ பகவான் என்ன பண்றாங்க, பாக்குறவங்க யாரையும் காணனோன்னு என்ன பண்றாங்க, அவங்களுக்கு தெரிஞ்சு போயிடுது பிரம்மா தான் வந்து எல்லாரையும் கடத்திட்டு போயிட்டாங்கன்னு. இருந்தாலும் அவங்க என்ன பண்றாங்கன்னா, விரிவடைறாங்க. எல்லா கோப்பர்களாவும் அவங்களே வந்து விரிவடைஞ்சு அவங்க என்ன பண்றாங்க, அவங்கவுங்க இல்லத்துக்கு அவங்க போயிடுறாங்க. அப்ப எல்லாரும் 1 வருட காலம் இப்படியே வந்து அவங்க பகவான் வந்து இருக்கிறாங்க. பிரம்மா வந்து பார்க்கிறாங்க, இங்க ஏதாவது வந்து மாற்றங்கள் இருக்கான்னு பார்த்தா எல்லாமே இயல்பாவே இருக்கு, ஒரு மாற்றமும் இல்ல. அத பார்த்த உடனே தான் பிரம்மாவுக்கு தெரிய வந்துருது. ஏன்னா பகவானால மட்டும்தான் என்ன பண்ண முடியும், நிறைய இது வந்து எக்ஸ்பென்ஷன்ஸ் வந்து கொடுக்க முடியும் இல்லைங்களா? லிவிங் என்டிட்டிஸ்னா ஒருத்தவங்கள மட்டும்தான் இருக்க முடியும். ஆனா பகவானால மட்டும்தான் எல்லார மாதிரியும் வந்து எக்ஸ்பேண்ட் ஆக முடியும் இல்லைங்களா? அவங்க நினைச்ச மாதிரி அவங்க எல்லா லீலைகளும் அவங்களால பண்ண முடியும். அப்போ உடனே பிரம்மாவுக்கு புரிஞ்சு போயிடுது, ஓ இவங்க வந்து பகவான் அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டு வந்து என்ன பண்றாங்க, மன்னிப்பு கேக்குறாங்க. அப்போ வந்து பகவான் சொல்றாங்க, பிரம்மா பிரேயர்ஸ் எல்லாம் உண்டு. அப்பயும் வந்து என்னன்னா, நிறைய பிரம்மாக்கள் வருவாங்க. இத பார்த்த உடனே தான் பிரம்மாக்கு தெரிய வரும். ஓ! அப்பன்னா நான் மட்டும் பிரம்மா இல்ல. இங்க நிறைய உலகங்கள் இருக்கு. நிறைய பிரம்மாக்கள், நிறைய தலைகளோட இருக்காங்க அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுட்டு, பகவானுக்கு வந்து பிரேயர் சொல்லி திருப்பி வந்து கோப்பர்கள்லாம் பகவான் கிட்ட குடுக்குறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்போ பிரம்மாவும் என்ன ஆயிடுறாங்க, பிவல்டட் ஆயிடுறாங்க. பகவானே சில சில சமயம் அவங்களும் என்ன பண்ணிடுறது இல்ல, அவங்களோட வைபவங்கள புரியறது இல்ல அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து இது கோவர்தன் லீலா. அதுலயும் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கோவர்தன் லீலா அந்த பாஸ்ட் டென்ஸ்ல என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்பயுமே பிரஜவாசிகள் எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்திரனுக்கு வந்து வருடா வருடம் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க பூஜைகள் செய்வாங்க. நன்றி கடனா அவங்க வந்து பூஜைகள் செய்வாங்க. நம்ம சூரிய பகவானுக்கு நன்றிகள் தெரிவிக்கிற விதமா தைப்பொங்கல் செலிப்ரேட் பண்ற மாதிரி அவங்க இந்திரனுக்கு பூஜைகள் பண்ணுவாங்க. இந்த மாதிரி அவங்க பண்ணும்பொழுது பகவான் கிருஷ்ணர் வந்து கேக்குறாங்க. இப்ப ஒரு நாள் அந்த மாதிரி நடக்குது, பூஜை நடக்கிறதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் தயாராகுது. எல்லாரும் ரொம்ப பிஸியா இருக்காங்க. உடனே பகவான் வந்து போய் கேக்குறாங்க அவங்க தந்தை கிட்ட, என்ன விசேஷம் அப்படின்னு கேட்கும்போது, இந்த மாதிரி இந்திரனுக்கு நம்ம வந்து பூஜை செய்யணும், வருடா வருடம் இதை வந்து செய்யறது பழக்கம். எதனால அப்படின்னு பகவான் கேட்டோடனே அவங்களுக்கு நன்றிகள் தெரிவிக்கிற விதமா, ஏன்னா நமக்கு எல்லா வளங்களும் மழையால கிடைக்குது, அதனால இந்திரனுக்கு நன்றிகள் சொல்றோம் அப்படின்னோடனே பகவான் சொல்லுவாங்க, நம்ம இந்திரனுக்கு சொல்லக்கூடாது, கோவர்தனத்துக்கு தான் சொல்லணும். ஏன்னா அதுதான் மழையை தடுத்து நமக்கு மழையை வந்து கொடுக்குது. அதுவும் இல்லாம செடிகள் எல்லாம் வந்து அங்கதான் வளருது, பசுக்களும் அங்கதான் வந்து உணவை எடுத்துக்குது. அப்படிப்பட்ட கோவர்தன் மலை தான் நமக்கு எல்லா வளங்களையும் கொடுக்குது. அதனால அதுக்குதான் நம்ம பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே அவங்க எல்லாருக்கும் என்ன ஆயிடுது, சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டு கோவர்தன் மலைக்கு பூஜை பண்றாங்க. இதை பார்த்த உடனே இந்திரனுக்கு ரொம்ப கோபம் வந்துருது. என்ன இது, நமக்கு கொடுக்க வேண்டிய பூஜையை கொடுக்காம விட்டுட்டாங்களேன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, காட்டு மழை பெய்ய வைக்கிறாங்க. ஒரு ஒரு துளியும் வந்து மழை துளியும் வந்து தூண்கள் மாதிரி வந்து விழுது. அப்ப என்ன ஆகுது, ஊரே வந்து வெள்ளத்துல விருந்தாவன் வந்து முழுகுது. அப்ப என்ன பண்ணுவாங்க, பகவான் வந்து கோவர்தன மலைய தன்னோட இடது கை சுண்டு விரலால என்ன பண்றாங்க, உயர்த்தி 7 நாட்கள் அவங்க வந்து தாங்கி பிடிச்சிருப்பாங்க. அப்ப எல்லாரும் பிரஜவாசிகள் எல்லாரும் எங்க வராங்க, பகவான் கிட்ட வந்து
கோவர்தன் மலைக்குள்ளார வந்து அடைக்கலம் ஆவாங்க. அப்புறம் 7 நாள் வரைக்கும் பகவான் வந்து அவங்கள பாதுகாத்த உடனே அப்பதான் இந்திரனுக்கு தெரிய வருது. ஓஹோ! இது வந்து பகவான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்றாங்க? அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கிறாங்க. அதற்கான பிரேயர்ஸும் வந்து பாகவதத்துல இருக்கு. சரிங்களா? அதுக்கப்புறம் எல்லாம் இயல்பா மாறுது அப்படின்றத பார்க்கிறோம். அப்ப தேவர்களோ, மகாரிஷிகளோ கூட என்னுடைய வைபவங்களை அறிவதில்லை. ஏனெனில் எல்லா விதத்திலும் தேவர்களுக்கும், ரிஷிகளுக்கும் நானே ஆதி ஆவேன். அவங்களையும் யாரு படைக்கிறது? பகவான் தான் படைக்கிறாங்கன்றத நம்ம பார்க்கிறோம். எவனொருவன் என்னை பிறப்பற்றவனாகவும், ஆரம்பமற்றவனாகவும், எல்லா உலகங்களின் இறைவனாகவும் அறிகின்றானோ, மனிதர்களிடையே குழப்பமற்றவனாக அவன் மட்டுமே எல்லா பாபங்களிலிருந்து விடுதலை பெறுகின்றான் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்போ பகவானை நம்ம எப்படிலாம் நம்ம வந்து புரிஞ்சுக்கிறோம்? இந்த மாதிரி நிறைய பகவத்கீதை பாகவதெல்லாம் தெரிஞ்சுக்கும் பொழுது நம்ம என்ன வந்து நம்மளுக்கு தெரிய வருது? பகவான் பிறப்பற்றவர் அப்படின்றது தெரிஞ்சுக்கிறோம். ஆரம்பமற்றவர்ன்றது தெரிஞ்சுக்கிறோம். எல்லா உலகங்களின் இறைவன், இந்த உலகம் மட்டும் கிடையாது, எல்லா உலகங்களின் இறைவன் அப்படின்றத தெரிஞ்சுக்கும் போது நம்மளோட பாபங்கள்ல இருந்து நம்ம என்ன பண்றோம்? விடுதலை அடைகிறோம். எதனால? நம்ம பகவான் மேல பக்தி செயல் நம்ம ஈடுபட ஆரம்பிப்போம் இல்லைங்களா? அதனால நம்மளுக்கு பாபங்கள்ல இருந்து விடுதலை கிடைக்குதுன்றத பார்க்கிறோம். மத்தது 10.6 महर्षयः सप्त पूर्वे चत्वारो मनवस्तथा मतभावा मानसा जाता येषां लोक इमा प्रजाः. हरे कृष्णा. 7 மகாரிஷிகளும் பிரம்மாவை ஃபர்ஸ்ட் உருவாக்குறாங்க. 4 குமாரர்கள். அவங்க வந்து இந்த கிரியேஷன்ஸ்ல அவங்களுக்கு விருப்பம் இல்ல. ஏன்னா பிரம்மா இந்த உலகத்தை படைக்கணும் இல்லைங்களா? இந்த படைப்பு தொழில எங்களுக்கு விருப்பம் இல்லைன்றாங்க. அதற்கப்புறம் அவங்களுக்கு கோபம் வந்துருது பிரம்மாவுக்கு. அப்ப யார் தோன்றாங்க? ருத்ரர் தோன்றாங்க. 11 ருத்ரர்கள் தோன்றாங்க. அவங்க என்ன அதுல சிவபெருமான் என்ன பண்றாங்க? நிறைய அந்த கோபத்துல இருந்து வந்ததுனால, பிரம்மாவோட கோபத்துல இருந்து வந்ததுனால நிறைய உக்ரமான படைப்புகளை வந்து அவங்க வந்து படைக்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே பிரம்மா வந்து இந்த மாதிரி படைப்பு இது வேண்டாம், நார்மலா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்க? அதுக்கப்புறம் 7 மகாரிஷிகளை அவங்க படைக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? 7 மகாரிஷிகள், அவர்களுக்கு முந்தைய 4 ரிஷிகள், அவங்கதான் 4 குமாரர்கள். மனித சமுதாயத்தை தோற்றுவித்தவர்களான மனுக்கள், அதற்கப்புறம் மனுக்கள்லாம் வந்து பிறக்கிறாங்க. என்னிடமிருந்து எனது மனத்தால் பிறந்தவர்கள் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பிரம்மா கிரியேட் பண்ணாலும் பிரம்மாவை யார் கிரியேட் பண்ணுது? பகவான் இல்லைங்களா? அப்ப பகவான் மூலியமா பிரம்மா என்ன பண்ணாங்க? வேதத்தின் தாத்பரியத்தோட இந்த உலகத்தை படைக்கிறாங்கன்றத நம்ம பார்க்கிறோம். எனது மனத்தால் பிறந்தவர்களே, பல்வேறு லோகங்களில் வாழும் எல்லா உயிரினங்களும், எல்லா லோகங்களையும், இந்த 14 லோகங்கள் இருக்கு இல்லைங்களா? அதுல வாழ எல்லா உயிரினங்களும் அவர்களிடமிருந்து தோன்றியவை அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். யாரு? மனுக்களிடமிருந்து தோன்றியவை. அதற்கு முன்னாடி ரிஷிகள், அதுக்கு முன்னாடி 4 குமாரர்கள், பிரம்மா யார்கிட்ட இருந்து இருக்காங்க? பகவான் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இந்த ஸ்லோகத்துல இருந்து. மத்தது 10.7 एतां विभूतिं योगं च मम यो वेत्ति तत्त्वतः सोऽविकम्पेन योगेन युज्यते नात्र संशयः. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எனது இத்தகு வைபவத்தையும் யோக சக்தியையும் எவன் உண்மையாக அறிகின்றானோ, இப்ப நம்ம வைபவங்கள் பார்க்கிறோம், யோக சக்தியை பார்க்கிறோம் இல்லைங்களா? எப்படி படைப்பு உருவாச்சுன்றதையும் நம்ம இதுக்கு முன்னாடி உள்ள ஸ்லோகத்துல பார்க்கிறோம். அதற்கு முன்னாடி பகவானை நம்ம எப்படி வந்து தெரிஞ்சுக்கணும்? பிறப்பற்றவர், ஆரம்பமற்றவர் அப்படின்னால நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? இந்த மாதிரி நிறைய வைபவங்களை பகவானை பத்தி தெரிஞ்சுக்கும் பொழுது அவங்களுக்கு என்ன ஏற்படுது? கலங்கமற்ற பக்தி வந்து ஏற்படுது. சரிங்களா? அதனால அவங்க என்ன பண்றாங்க? கலங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுறாங்க. இதில் சந்தேகம் இல்லை. பகவான் மேல நம்பிக்கை வருது. பகவான் மேல அவங்க என்ன பண்றாங்க? பக்தியில அவங்க ஈடுபடுறாங்கன்றத நம்ம பார்க்கிறோம். அடுத்தது 10.8 अहं सर्वस्य प्रभवो मत्त सर्वं प्रवर्तते इति मत्वा भजन्ते मां बुधा भाव समन्विताः. हरे कृष्णा. கிருஷ்ண மாதாஜி. இப்ப பார்க்கிற இந்த 4 ஸ்லோகங்களும், அதாவது 10.8ல இருந்து 10.11 வரைக்கும் உள்ள ஸ்லோகங்கள் எல்லாமே சதுர்ஸ்லோகி நம்ம சொல்லுவோம். இது வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவத்கீதையோட சாராம்சம் அப்படின்ற ஒரு நிலைப்பாடு நம்மளுக்கு கொடுக்குது. அப்போ இந்த 10.8ல என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஜட ஆன்மீக உலகங்கள் அனைத்திற்கும் மூலம் நானே அப்படின்றத பகவான் இங்க வந்து சொல்றாங்க. ஜட சக்தி, ஜட உலகம், ஆன்மீக உலகம், இது எல்லாத்திற்கும் யார் ஆதாரம்? பகவான் கிட்ட இருந்துதான் உருவாச்சுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். எல்லாம் என்னிடமிருந்தே தோன்றுகின்றன அப்படின்றத யாரு சொல்றாங்க? பகவானே சொல்றாங்க. இதனை நன்றாக அறிந்த அறிஞர்கள், யார் ஒருத்தங்க இதை நம்பிக்கையோட தெரிஞ்சுக்கிறாங்களோ, எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு, பகவான் மேல பக்தி தொண்டில் ஈடுபடுவாங்க, இதயபூர்வமாக என்னை வழிபடுகின்றனர்.
எந்த ஒரு கலக்கமும் இல்லாம எந்த ஒரு சந்தேகமும் இல்லாம என்ன பண்றாங்க அவங்க பகவானை வழிபட ஆரம்பிக்கிறாங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்போ 10.8ல பகவானே எல்லாத்துக்கும் ஆதிபுருஷர் ஆதாரம்ன்றத தெரிஞ்சு என்ன பண்றோம் பக்தி சேவையில ஈடுபடுறோம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மத்தது 10.9 படிக்கிறேன். மச்சித்தா மத்கத பிராணா போதயந்த பரஸ்பரம் கதயந்தश्च மாம் நித்யம் துஷ்யந்தி ச ரமந்தி ச. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எனது தூய பக்தர்களின் சிந்தனைகள் எண்ணில் மூழ்கியுள்ளன. அவர்களது வாழ்க்கை எனது தொண்டிற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. மேலும் என்னை பற்றி தங்களுக்குள் உரையாடுவதிலும் ஒருவருக்கொருவர் உபதேசித்துக் கொள்வதிலும் இவர்கள் பெரும் திருப்தியும் ஆனந்தமும் அடைகின்றனர் அப்படின்றத பார்க்கிறோம். 8வது ஸ்லோகத்துல என்ன தெரிஞ்சுக்கிறோம்? அவங்க பகவான் தான் சர்வ காரணம் தெரிஞ்சக்கப்புறம் பக்தி தொண்டில் ஈடுபடுறாங்கன்னு தெரிஞ்சோம் இல்லையா? அப்ப அந்த பக்தி தொண்டில் ஈடுபடுறவங்களோட நிலைப்பாடு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கும்போது எனது தூய பக்தர்கள் சிந்தனைகள் எண்ணில் மூழ்கியுள்ளன. அவங்களோட சிந்தனைகள் எப்பயும் யார்கிட்டயே இருக்கும்? பகவான் மேலேயே இருக்கும். ஒரு கை குழந்தைய வச்சிருக்கிற அம்மாவோட சிந்தனை யார் மேல இருக்கும்? என்ன வேலை செஞ்சாலும் அந்த குழந்தை மேலேயே அவங்களோட சிந்தனை இருக்கும் இல்லைங்களா? அந்த ஒரு தாத்பரியத்துல எப்பயுமே என்ன பண்ணுவாங்க பக்தர்கள், தூய பக்தர்கள் பகவானோட சிந்தனையிலேயே மூழ்கி இருப்பாங்க. எந்த வேலை செஞ்சாலும் பகவானுக்காக அவங்க செய்ய ஆரம்பிப்பாங்க. அவர்களது வாழ்க்கை எனது தொண்டிற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. ஏன்னா நம்ம எந்த செயல் செஞ்சாலும் அதை பகவானை முன்னிலைப்படுத்தி பண்ணணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்போ அவங்க எந்த ஒரு தொண்டு செஞ்சாலும் அவங்க செயல்கள் செஞ்சாலும் அது யாருக்கு அர்ப்பணமாகுது? பகவானுக்கு. மேலும் என்னை பற்றி தங்களுக்குள் உரையாடுவதிலும் ஒருவருக்கொருவர் உபதேசித்துக் கொள்வதிலும் அவர்கள் பெரும் திருப்தியும் ஆனந்தமும் அடைகின்றனர் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்போ பகவானை பத்தி பேசுறதுலயே அவங்களுக்கு என்ன கிடைக்குது? நிறைய அவங்களுக்கு உபதேசம் செய்துக்கிறதுலயே அவங்களுக்கு என்ன கிடைக்குது? பெரும் திருப்தியும் ஆனந்தமும். என்னைக்குமே அதுல அவங்களுக்கு என்ன ஏற்படாது? சலிப்பு ஏற்படாது. அப்புறம் எப்பயுமே அதுல எப்படி இருப்பாங்க அவங்க? சந்தோஷமாவும் ஆனந்தமாவும் திருப்தியாவும் இருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்போ ஒரு தூய பக்தரோட நிலைப்பாடுன்றதை நம்ம இந்த ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கிறோம். பிரபுபாதாவோட வாழ்க்கை சரித்திரத்தையும் நம்ம இதோட ஒப்புப்படுத்தி பார்த்தோம்னா கண்டிப்பா பொருந்தி வரும். பகவான் மேலேயே அவங்களோட சிந்தனைகள் இருந்தது. பகவானோட தொண்டிற்காகவே, அதாவது கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் உலகம் ஃபுல்லா நிறைய தடைகளையும் மீறி கொண்டு போய் சேர்த்தாங்க இல்லைங்களா? அப்போ அவங்களோட தொண்டுகள் எல்லாமே யாருக்கு? பகவானுக்காக செய்யப்பட்டதா இருக்கு. அதை பகவானுக்காக அவங்க அர்ப்பணிச்சாங்க அப்படின்றத பார்க்கிறோம். அப்புறம் தங்களுக்குள் உரையாடுவதிலும் ஒருவருக்கொருவர் உபதேசித்துக் கொள்வதிலும் மெட்டீரியல் விஷயங்கள் எதுவுமே இருக்காது. பக்தர்களுக்கிடையே என்னென்ன பேச்சு இருக்கும்? பகவானை பத்தின உரையாடலே இருக்கும். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு என்ன ஏற்படுது? திருப்தியும் ஆனந்தமும் ஏற்படுது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். மத்தது 10.10 தேஷாம் சதத யுக்தானாம் பஜதாம் பிரீதி பூர்வகம் ததாமி புத்தி யோகம் தம் ஏன மாமுபயாந்தி தே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எனக்கு அன்பு தொண்டு செய்வதில் இடையூறாது ஈடுபட்டுள்ளவர்களுக்கு என்னிடம் வந்தடைவதற்கு தேவையான அறிவை நானே வழங்குகின்றேன் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஃபர்ஸ்ட் பகவானே சர்வ காரணம்ன்றத பார்க்கிறோம். அதற்கப்புறம் அப்படிப்பட்ட விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டவங்க பக்தியில ஈடுபடுவாங்க. அவங்களோட நிலைப்பாடு என்னன்றதை பார்த்தோம். இப்போ அந்த மாதிரி இடையூறாது பக்தியில் ஈடுபட்டுள்ளவர்கள் அவங்களுக்கு என்ன தேவை? அதாவது பகவானை அடைவதற்காக தேவையான அறிவை நானே வழங்குகின்றேன் அப்படின்றத பகவான் இந்த ஸ்லோகத்துல சொல்றாங்க. சரிங்களா? எனக்கு அன்புடன் தொண்டு செய்வதில் இடையூறாது ஈடுபட்டுள்ளவர்களுக்கு அதுல என்னைக்குமே என்ன பண்ண மாட்டாங்க? அவங்க தோய்வே அடைய மாட்டாங்க. சந்தோஷமா எப்பயுமே பக்தி சேவையில ஈடுபட்டுட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க பகவானை அடைவதற்கான தேவையான அறிவை பகவானே கொடுப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதற்கு சரித்திரம் ஒண்ணு இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா துருவ மகாராஜரோட சரித்திரம் தான் நம்ம பார்க்க போறோம். ஏற்கனவே 7வது அத்தியாயத்துல நம்ம 4 விதமான லிவிங் என்டிட்டிஸ் பக்தர்கள் பகவானை வழிபட வருவாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அது துயருற்றோர், அப்புறம் செல்வத்தை விரும்புவோர், கேள்வியுடையோர், ஞானம் உடையவர்கள் அப்படின்ற நம்ம ஞானிகள் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதுல செல்வத்தை விரும்புவோர் அப்படின்றதுல நம்ம துருவ மகாராஜரை நம்ம உதாரணமா பார்த்தோம் இல்லைங்களா? என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்வயம்புவ மனு இருப்பாங்க. அதாவது பிரம்மா மனுக்களை படைக்கிறாங்க இல்லைங்களா? அதுல ஸ்வயம்புவ மனு அவங்கதான் முதல் மனு. அவங்களுக்கு 2 மகன்கள் இருப்பாங்க, பிரேம்ரதா அப்புறம் உத்தானபாதான்னு. அதுல உத்தானபாதாவுக்கு 2 மனைவிகள், ஒருத்தவங்க சுனிதி, ஒருத்தவங்க சுருச்சி அப்படின்னு 2 மனைவிகள் இருப்பாங்க. அதுல சுனிதியோட மகன் துருவன், சுருச்சியோட மகன் உத்தமா அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா?
இதுல சுனித்தின்றவங்க ரொம்பவே வந்து சாந்தமான குணத்தோட எப்பயும் வந்து பக்தி சேவையில் ஈடுபட்டு அவங்க இருப்பாங்க, அவங்களோட குணம். அது மாதிரி சுருச்சின்றவங்க மெட்டீரியல் என்ஜாய்மெண்ட்ஸ்ல அவங்களுக்கு நிறைய விருப்பங்கள் இருக்கும். இப்போ இந்த 2 மனைவிகள் இருக்காங்க, 2 குழந்தைகள் இருக்காங்க. அதுல உத்தமாவுக்கு சுருச்சியை ரொம்பவே பிடிக்கும். அதனால எப்பயுமே அவங்க என்ன பண்ணுவாங்க, சுருச்சியோடய அவங்க டைமை ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அவங்களோட குழந்தை உத்தமாவோடய அவங்க டைமை ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அப்போ ஒரு நாள் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, துருவ மகாராஜ் அங்க போறாங்க. அவங்க அப்பா 5 வயது அவங்களுக்கு. அவங்க அப்பா கிட்ட அவங்களுக்கு விளையாடணும்னு ஆசை வருது. உடனே வந்து ஏன்னா உத்தமா வந்து அவங்க தந்தை உத்தானபாத மடியில வந்து உட்கார்ந்துருக்காங்க. உடனே இவங்களுக்கும் தன்னோட தந்தை மடியில உட்காந்துக்கணும், அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு ஆசை வருது. இவங்க போய் விளையாட போறாங்க. அப்போ அந்த சுருச்சி இருக்காங்க இல்லைங்களா, சிற்றனை அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீ எல்லாம் அப்பா கூட விளையாட முடியாது. அப்படி நீ விளையாடுனா நீ வந்து பகவானை போய் பிரார்த்தனை பண்ணி என்னோட வயித்துல வந்து பிறந்தாதான் உன்னால அப்பா கூட விளையாட முடியும் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. துருவனுக்கு ரொம்ப வருத்தம் ஆயிடுது. ஏன்னா 5 வயது குழந்தை இல்லைங்களா? உடனே அதை வந்து அவங்களால ஏத்துக்கவே முடியல. ரொம்ப கஷ்டமாயிடுது. தன்னோட தந்தை கூட விளையாட முடியல. ரொம்ப அழுக கோபத்தோட அவங்க அம்மா கிட்ட போய் முறையிடுறாங்க. இந்த மாதிரி வந்து சிற்றனை என்னை வந்து கண்டிச்சுட்டாங்க, என்னை வந்து திட்டாங்க அப்படின்னு சொல்லி அழறாங்க. உடனே வந்து சுனித்தி என்ன சொல்றாங்க, அதற்கு நம்மளால எதுவும் பண்ண முடியாது. உங்க அப்பாவுக்கு அவங்களதான் பிடிச்சிருக்கு தந்தைக்கு. அதனால வந்து அவங்க சொன்னதை நீ வேணா செய். நீ போய் பகவானை வந்து பிரார்த்தனை பண்ணு அப்படின்றத வந்து துருவ மகாராஜ் கிட்ட சொல்லுவாங்க. உடனே துருவ மகாராஜ் என்ன பண்றாங்க, 5 வயது குழந்தை இல்லைங்களா, உடனே வந்து தனக்கு தியானம் பண்ணி பகவான்கிட்ட போய் முறையிட்டு நிறைய செல்வத்தை வாங்கி நம்மளும் வந்து ஒரு பெரிய ராஜாவாகணும், அப்பாவை விட பெரிய ராஜாவாகணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட அவங்க என்ன பண்றாங்க, அவங்க அம்மா சொன்ன மாரி அவங்க தவம் பண்ண கிளம்பிட்டாங்க. உடனே அவங்க வந்து இது இது நாட்ட விட்டுட்டு அவங்க என்ன பண்றாங்க, தவம் பண்ண போறாங்க. வழியில நாரத முனிவர் பாக்குறாங்க. அந்த சின்ன குழந்தை போறத பார்த்துட்டு, "எங்க போற?" அப்படின்னு வந்து கேக்குறாங்க. உடனே நான் வந்து இந்த மாரி தவம் பண்ண போறேன் அப்படின்னு வந்து அந்த குழந்தை சொல்லும். உடனே வந்து தவம்லாம் உன்னால பண்ண முடியாது. நீ ரொம்ப குட்டியா இருக்க. அப்புறம் அங்க நெறைய ஆபத்துக்கள்லாம் இருக்கு. தவம் பண்றதெல்லாம் பெரியவங்க செய்யறது. உனக்கு இந்த வயசுல அதெல்லாம் அவ்வளவு ஈஸியா வராது. நீ வீட்டுக்கு போ அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. உடனே இதெல்லாம் வந்து டெஸ்ட் பண்ணுவாங்க. குரு வந்து எப்பயும் என்ன பண்ணுவாங்கன்னா, டெஸ்ட் பண்ணுவாங்க. இவங்க வந்து பக்தியில நிலைச்சிருப்பாங்களா அப்படின்றதுல. அதுல துருவ என்ன பண்றாங்க, எப்படி எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும், என்ன இதா இருந்தாலும் நான் வந்து தவம் பண்ணி பெரிய ராஜ்யத்தை அடைவேன். பகவான்கிட்ட இருந்து கேட்டு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்களோட டிட்டர்மினேஷன் பார்த்த உடனே என்ன பண்றாங்க நாரத முனிவரும், அவங்களுக்கு தவம் பண்றதுக்கான விஷயங்கள் அவங்களுக்கு குடுக்குறாங்க. அதுதான் வந்து குரு டிசைபிளுக்கு குடுக்குற போதனைகள் அப்படின்றது. அப்போ என்ன மாதிரி தவம் பண்ணணும் அப்படின்ற முறைகளை அவங்க குரு மகாராஜுக்கு குடுக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன மந்திரத்தை உபதேசிக்கணும் அப்படின்றதையும் குரு கிட்ட டிசைபிள் வாங்கிக்கிற ஒரு பொக்கிஷம் என்ன, மந்திரம் இல்லைங்களா, ஹரிநாமத்தை அவங்க வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு அவங்க என்ன பண்றாங்க, மதுவனம் அப்படின்ற ஒரு இடத்துல அவங்க தவம் பண்ண போறாங்க. அப்ப பாத்தீங்கன்னா முதல் மாதம் வெறும் வந்து பழங்கள் மட்டும் 3 நாளைக்கு ஒரு முறை அவங்க வந்து எடுத்துக்கிறாங்க. 2வது மாதம் உலர்ந்த புல் இலைகள் 6 நாட்களுக்கு ஒரு முறை அவங்க எடுத்துக்கிறாங்க. தண்ணீர், அதாவது 3வது மாதத்துல தண்ணீர் மட்டும் 9 நாட்களுக்கு ஒரு முறை. அப்புறம் காற்றையே 12 நாட்களுக்கு ஒரு முறை 4வது மாதத்துல. 5வது மாதத்துல ஒரே காலில் நகராமல் இருக்காங்க. இதெல்லாம் படிக்க நம்மளுக்கு ரொம்ப சாதாரணமா தெரியும். ஆனா 5 வயது குழந்தை என்ன பண்ணிருக்கு, ஒரு மாதம் ஃபுல்லா 3 நாளைக்கு ஒரு முறை மட்டுமே பழங்களை எடுத்திருக்கு. அப்புறம் 6 நாட்களுக்கு ஒரு முறை புல் இலைகள், காய்ந்த புல் இலைகளை எடுத்திருக்காங்க. அப்புறம் 9 நாட்களுக்கு ஒரு முறை தண்ணீர் எடுத்திருக்காங்க. காற்றை மட்டும் 12 நாட்களுக்கு ஒரு முறையே சுவாசிச்சிருக்கிறாங்க. அப்புறம் ஒரே கால்ல நகராம இருக்காங்க. இந்த கடுமையான தவத்தை பார்த்தோன்னே என்ன ஆகுது, பூமியே வந்து கொஞ்சம் தடுமாறுது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். துருவன் தன் இந்திரியங்களை அடக்கியதை கண்டு நாரதர் மகிழ்ந்து வாசுதேவ மந்திரத்தை உபதேசிக்கிறார் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். மந்திரத்தை வந்து என்ன பண்ணாங்க, குரு வந்து டிசைபிளுக்கு கொடுக்குறாங்க. துருவனின் தவத்தால் 3 உலகமும் தடுமாறுகிறது. அவனுடைய கட்டை விரல் பூமியின் பாதியை கீழே தள்ளியது. இவ்வளவு கடுமையான தவம் இல்லைங்களா? அப்ப அது என்ன ஆகுது, பூமியே வந்து அவங்க அது வந்து நடுக்கத்துல இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இதெல்லாம் பார்த்த உடனே என்ன ஆகுது, பகவான் வந்து வராங்க. வந்து துருவனுக்கு ஆசீர்வாதம். எதுக்காக பகவானுக்கு தியானம் பண்றாங்க, நிறைய செல்வமும் நிறைய வந்து அதாவது கிங்டம், அப்பாவோட பெரிய கிங்டம் கிடைக்கணும், பெரிய அரசனாகணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட வந்தாங்க இல்லைங்களா? அப்போ பகவான் வந்து முன்னாடி நிக்கிறாங்க. அப்போ துருவ மகாராஜ் என்ன பண்ணிருக்காங்க, இப்போ அஷ்டாங்க யோகத்துல உச்ச நிலை என்னது, அதாவது சமாதி நிலை அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அந்த நிலையில இருக்காங்க. வெளியில என்ன நடக்குதுன்னே தெரியல. அப்படி இருக்கும்போது பகவான் வந்து நிக்கிறாங்க சங்கு சக்கர கதாபத்மத்தோட. ஆனாலும் அதையும் அவங்களால என்ன பண்ண முடியல, கவனிக்க முடியல. அந்த அளவு தனக்குள்ளார இருக்கிற
பகவான் அவங்க தியானம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்போ உடனே பகவானுக்கு பார்த்தோன்னே ஆச்சரியமாயிடுது. என்ன நம்ம வந்திருக்கோம், இந்த பிள்ளை கண்ணை திறந்து நம்மள பார்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு, அப்பதான் பகவான் என்ன பண்ணாங்க, சரி உள்ளார நம்ம இருக்கிற உருவத்தை நம்ம மறைச்சிடுவோம் அப்படின்றத ஒண்ணு தெரிஞ்சுட்டு என்ன பண்ணாங்க, மறைச்சிடுறாங்க. உள்ளார பகவானை பார்த்து மகிழ்ந்து அவ்வளவு பேரானந்தத்துல இருந்த துருவ மகாராஜ் பகவானை காணணும்னு என்ன பண்ணாங்க, கண்ணை திறந்து பாக்குறாங்க. உள்ளார இதயத்துல இருந்த பகவான் அப்படியே வெளியில தெரியுறாங்க. அதை பார்த்தோன்னே அவங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம் ஆயிடுது. 5 வயது குழந்தை இல்லைங்களா, உடனே என்ன பண்றாங்க, நான் வந்து பெரிய வைரக்கல் இருக்கும்போது உப்புக்கல்லுக்கு ஆசைப்பட்டுட்டேனே அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்லி, எனக்கு நீங்க தான் வேணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. உடனே பகவான் வந்து, இல்ல நீ வந்து செல்வத்தை விரும்பி நீ வந்த இல்லையா, உன்னோட கடுமையான தவத்துக்கும் என்ன இருக்கு, ஒரு பலன் கண்டிப்பா உண்டு. ஏன்னா அவ்வளவு நாள் என்ன பண்ணிருக்காங்க, கடுமையான தவம் பண்ணிருக்காங்க. அந்த பலனை நீ வந்து கண்டிப்பா அடைஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு என்ன பண்ணாங்க, துருவ நட்சத்திரம்ன்றது ஒண்ணு உருவாக்கி அதுல வந்து அவங்கள அரசராக்குறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அதற்கப்புறம் அவங்க நல்லபடியா ஆட்சி பண்ணி பகவானை அவங்க அடையிறாங்க. ஆனா பகவானை பார்க்கிற வரைக்கும் அவங்களுக்கு எது மேல ஆசை இருந்தது, செல்வத்தின் மேல ஆசை இருந்தது. ஆனா பகவானை பார்த்த அந்த வினாடி என்ன ஆயிடுது, இந்த பூமி சம்பந்தப்பட்ட ஜட உலகம் சம்பந்தப்பட்ட விஷயம்லாம் அவங்களுக்கு துச்சமாயிடுது. பகவானே உயர்ந்தவங்கன்றது தெரிஞ்சு பகவானே அடையணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு ஏற்படுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதுவும் பாகவதத்தில் உள்ள ஸ்லோகம். சரிங்களா? இதுதான் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம், இந்த ஸ்லோகத்துக்கான உதாரணமா நம்ம பார்க்கிறோம். எனக்கு அன்பு தொண்டு செய்வதில் இடையூறாது ஈடுபட்டுள்ளவர்களுக்கு என்னிடம் வந்தடைவதற்கு தேவையான அறிவை நானே வழங்குகின்றேன் அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அதற்கான சரித்திரம். மத்தது 10.11 तेषामेवानुकम्पार्थम् अहमज्ञानजं तमः नाशयाम्यात्मभावस्थो ज्ञानदीपेन भास्वता. हरे कृष्णा. அவர்களிடம் விசேஷ கருணையை காட்டுவதற்காக அவர்களது இதயத்தில் வசிக்கும் நான் அறியாமையினால் பிறந்த இருளை ஞானமெனும் சுடர்விடும் தீபத்தினால் அழிக்கின்றேன் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கிறோம். சதுர் ஸ்லோகில இது 4வது ஸ்லோகம். சரிங்களா? அப்போ விசேஷ கருணை, நம்ம வந்து பிரயர்த்தனம் ஒரு பக்கம், பகவானோட கருணை ஒரு பக்கம். அது ரெண்டுமே இருந்தால் நம்ம என்ன பண்ண முடியும், பகவானை அடைய முடியும் அப்படின்றத பார்க்கிறோம். பகவான் அவங்களோட பிரயர்த்தனத்தை பார்ப்பாங்க, அதற்கேற்ற மாதிரி அவங்களோட கருணை ஆசீர்வாதம் கிடைக்கும். அப்ப அவர்களிடம் விசேஷ கருணையை காட்டுவதற்காக அவர்களது இதயத்தில் வசிக்கும் நான், பகவான் எல்லாரோட இதயத்திலும் பரமாத்மா இருக்காங்க இல்லையா, அறியாமையினால் பிறந்த இருளை, இந்த ஜட உலகத்தில் சம்பந்தப்பட்டு அறியாமையில் இருக்கும் இல்லைங்களா, அந்த இருளை நீக்கி ஞானம் என்னும் சுடர்விடும் தீபத்தினால், ஞானம் செல்ஃப் ரியலைசேஷன் ஆத்ம ஞானத்தை கொடுத்து என்ன பண்றாங்க, அவங்களோட அறியாமைன்ற இருளை வந்து அவங்க அழிக்கிறாங்க அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல பார்க்கிறோம். அதற்கு எக்ஸாம்பிள் சுகதேவ் கோஸ்வாமியும் பரிஷித் மகாராஜரும். சுகதேவ் கோஸ்வாமி மரணம் 7 நாள்ல அவங்க என்ன பண்றாங்க, பரிஷித் மகாராஜ் அவங்க சுகதேவ் கோஸ்வாமிகிட்ட தஞ்சம் அடைகிறாங்க இல்லைங்களா, அப்ப அவங்களுக்கு ஆத்ம ஞானத்தை கொடுக்குறாங்க. அதனால அவங்க கிட்ட உள்ள அறியாமைன்றது விலகுது. அதே மாதிரி கபிலர் தேவகுதி அவங்களுக்கு என்ன பண்றாங்க, ஆத்ம ஞானத்தை கொடுக்குறாங்க சாங்கிய பிலாசபி மூலியமா. அதாவது உடல் அல்ல ஆத்மான்ற ஒரு விஷயம் தெரிஞ்சு ஆத்மா பகவானை பக்தி சேவை செய்யறதுனால பகவானை அடைய முடியும் அப்படின்றத கபிலர் வந்து தேவகுதி அவங்க தாய்க்கு உபதேசம் பண்ணுவாங்க. அப்போ அதனால என்ன ஆகுது, அறியாமைன்ற இருள் போகி ஞானம்ன்ற ஒரு தீபம் வந்து அவங்களுக்கு கிடைக்குதுன்றத நம்ம பார்க்கிறோம். மத்தது 10.12 13 अर्जुन उवाच परं ब्रह्म परं धाम पवित्रं परमं भवान् पुरुषं शाश्वतं दिव्यम् आदिदेवमजं विभुम् आहुस्त्वां ऋषयः सर्वे देवर्षि नारदस्तथा असितो देवलो व्यास स्वयं चैव ब्रवीषि मे. हरे कृष्णा. அர்ஜுனர் கூறினார், நீரே பரபிரம்மன். இப்ப 4 சதுஸ்லோகி அது கேட்டாங்க இல்லைங்களா, அதான் 4 ஸ்லோகங்கள். அதுல என்ன இருந்தது, பகவானே சர்வ காரண காரணம், எல்லாரும் பகவான் கிட்ட இருந்து வந்திருக்கோம்ன்றது தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் அந்த மாதிரி தெரிஞ்சுக்கிட்டவங்க பக்தி சேவையில ஈடுபடுவாங்க, அவங்க நிலைப்பாடு என்னன்றத பார்த்தோம். அதற்கப்புறம் பகவான் அவங்களுக்கு அவங்களை வந்து அடைவதற்கான வழியை அவங்க கொடுப்பாங்கன்றத பார்த்தோம். அதற்கப்புறம் அறியாமைன்ற இருள் வந்து பகவான் வந்து அகற்றுறாங்க, ஞானம்ன்ற சுடர்வின் தீபத்தினால் அறியாமை அகலுதுன்றதை நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. இதெல்லாம் கேட்டோடனே பகவான் தான் சர்வ காரண காரணம் அப்படின்னு தெரிஞ்சுட்டு பகவான் அர்ஜுனர் எப்படி எடுத்துக்கிறாங்க, பரபிரம்மமா அவங்க
ஏத்துக்கிறாங்கன்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அர்ஜுனர் கூறினார், நீரே பரபிரம்மன், உன்னத இருப்பிடம், மிகவும் தூய்மையானவர், பரம சத்தியம், நீரே நித்தியமானவர், திவ்யமானவர், ஆதிதேவர், பிறப்பற்றவர், மிக பெரியவர். உம்மை பற்றி இந்த உண்மையினை நாரதர், அசித்தர், தேவலர், வியாசர் போன்ற மிக சிறந்த ரிஷிகளும் உறுதி செய்துள்ளனர். இப்பொழுது நீரே இதனை எனக்கு அறிவித்துள்ளீர் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நம்ம பகவத்கீதை யாரோட மனநிலையில கேட்கிறோம்? அர்ஜுனரோட மனநிலையில கேட்கணும் இல்லைங்களா? அப்ப நம்மளும் சதுரஸ்லோகியை கேட்டிருக்கோம். நமக்கும் எப்படி ஏற்படணும் ரியலைசேஷன்ஸ்? அர்ஜுனரோட இந்த பிரேயர்ஸ் மாதிரி இருக்கணும். அதாவது எல்லாமா பகவானை அவங்க பார்க்கிறாங்கன்றது தெரிஞ்சுக்கிறோம். இதை யாரெல்லாமும் நிரூபிச்சிருக்கிறாங்க? நாரதர், அசித்தர், தேவலர், வியாசர் இவங்க எல்லாமும் பகவானை பத்தின இந்த உண்மைகளை சொல்லியிருக்காங்கன்றதை நம்ம பார்க்கிறோம். இப்போ இந்த பகவத்கீதையிலும் பகவான் என்ன பண்ணிருக்காங்க? இது எல்லாத்தையும் உபதேசம் பண்ணிருக்காங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? இது தாண்டி நம்ம ஏதாவது தேடி யாரு பகவான், நம்ம எப்படி இந்த பிறப்பு இறப்புல இருந்து வெளியில வர்றது, இல்ல ஏன் இந்த உலகத்துல இப்படி டிஃப்ரெண்டா இருக்கும், எதனால நமக்கு கஷ்டங்கள் வருது அப்படின்றதெல்லாம் நம்ம தேடி கண்டுபிடிக்கணும்னா நம்ம மறுபடியும் நம்ம ஆதாரமா எங்க போகணும்? நம்மளோட வேதத்துக்கிட்ட தான் போகணும் இல்லைங்களா? வேதத்தையும் நம்ம எடுக்காம வேற எங்கேயாவது தேடணும் அப்படின்னா நம்ம மிஸ்கைட் ஆயிடுவோம். வேற எங்கேயாவது போயிட்டு அப்படியே தேடி தவறான பாதையில நம்ம போயிடுவோம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்போ பகவத்கீதையில பகவான் சொன்ன விஷயத்த அர்ஜுனர் எடுத்திருக்காங்க. நம்மளும் என்ன பண்ணணும்? இந்த ஸ்லோகத்தின் மூலியமா, அதுவும் நாரதர், அசித்தர், தேவலர் அவங்க எல்லாருமே சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாம பகவானே சொல்லியிருக்காங்க. இவ்வளவு விஷயம் சொல்லியிருக்கிற பட்சத்துல இந்த ஸ்லோகத்தின் மூலியமா நமக்கும் என்ன ஏற்படணும்? பகவான் மேல அவசியம் நம்பிக்கை ஏற்படணும். பகவானை நம்ம பக்தி பண்ணி திருப்தி பண்ணணும்ன்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? மத்தாஜி 10.14, 15. सर्वमेतद्ऋतं मन्ये यन्मां वदसि केशव, न हि ते भगवन् व्यक्तिं विदुर्देवा न दानवाः, स्वयमेवात्मनात्मानं वेत्तत्वं पुरुषोत्तम, भूतभावन भूतेश देवदेव जगत्पते. हरे कृष्णा. கிருஷ்ணா, தங்கள் எனக்கு கூறியவற்றை எல்லாம் உண்மை என்று நான் முழுமையாக இருக்கின்றேன் அப்படின்றத இங்க அர்ஜுனர் சொல்றாங்க. இது வரைக்கும் பகவான் சொன்னாங்க இல்லைங்களா? சதுஸ்லோகி வரைக்கும் அது எல்லாமே உண்மை அப்படின்னு அர்ஜுனர் இருக்கிறாங்க. பகவானே, தேவர்களோ அசுரர்களோ உமது வியக்துவத்தை அறிய முடியாது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப யாரால மட்டும் பகவானை அறிய முடியும், தெரிஞ்சுக்க முடியும்? தூய பக்தர்களால மட்டுமே பகவானை புரிஞ்சுக்க முடியும்ன்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா பிரம்ம விமோகன் லீலா, கோவர்தன் லீலால பார்த்தோம். அதுல என்னாச்சு? தேவர்களால கூட பகவானை முழுமையா புரிஞ்சுக்க முடியல அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அதுக்கப்புறம் 10.15 உத்தம புருஷரே, அனைத்திற்கும் மூலமே, அனைவருக்கும் இறைவனே, தேவர்களின் தேவரே, அகிலத்தின் இறைவனே, உண்மையில் உமது சுய அந்தரங்க சக்தியின் மூலம் நீரே உம்மை அறிவீர் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்போ பகவானை முழுமையா யாராலும் தெரிஞ்சுக்க முடியாது, தூய பக்தர்களால் தெரிஞ்சுக்க முடியும். அதுவும் முழுமையா பகவானால மட்டும்தான் தெரிஞ்சுக்க முடியும். அதான் இங்க என்ன பார்க்கிறோம்? உமது சுய அந்தரங்க சக்தியின் மூலம் நீரே உம்மை அறிவீர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதுவும் இல்லாம இதெல்லாம் பிரேயர்ஸ், அர்ஜுனர் கொடுக்குற பிரேயர்ஸ். நமக்கு பிரேயர்ஸ் எல்லாம் சொல்ல தெரியாது இல்லைங்களா? அப்படின்னும் போது அர்ஜுனர் சொல்ற பிரேயர்ஸ் நம்மளும் என்ன பண்ணணும்? உச்சரிக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். மத்தது 10.17, 10.18. 17. கதம் வித்யாமஹம் யோகின் த்வாம் சதா பரிசிந்தயன். கேஷு கேஷு ச பாவேஷு சிந்த்யோசி பகவன்மயா விஸ்தரேணாத்மனோ யோகம் விபூதிம் ச ஜனார்தன பூய கதய திருப்திர்ஹி சுண்வதோ நாஸ்தி மே மிருதம். ஹரே கிருஷ்ணா. உன்னத யோகியாகிய கிருஷ்ணரே, நான் உம்மை இடையூறாது நினைப்பதும் அறிவதும் எங்கனம். பகவானே, வேறு எந்தெந்த உருவங்களில் உண்மை நினைவு கொள்ள முடியும்? இப்பதான் பகவானோட ஆப்புலன்சஸ் அர்ஜுனர் கேட்கிறாங்க. சரிங்களா? ஏன்னா இப்ப தெரிஞ்சு போச்சு பகவான் தான் சர்வ காரண காரணம்னு. பக்தி சேவையில் ஈடுபடணும், அப்பதான் பகவானை அடைய முடியும் அப்படின்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்ப பகவானுக்கு பக்தி பண்ணணும்னா பகவானை நம்ம நித்தியப்படி நம்ம என்ன பண்ணணும்? நினைக்கணும். ஏன்னா நம்ம பார்த்தோம்ல, என்ன பார்த்தோம்? 10.9 ஸ்லோகத்துல நம்ம என்ன பார்த்தோம்?
தூய பக்தர்களின் சிந்தனை எண்ணில் மூழ்கியுள்ளன அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்ப பகவானை நம்ம நித்தியப்படி நினைக்கணும் அப்படின்னா அவங்களோட அப்பலன்சஸ் நமக்கு தெரியணும். எதெல்லாம் பகவான் எப்படி இருக்காங்கன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? அதற்கான கேள்விதான் இது. நான் உம்மை இடையராது நினைப்பதும் அறிவதும் எங்கனம், பகவானை வேறு எந்தெந்த உருவங்களில் உம்மை நினைவு கொள்ள முடியும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஜனார்தனா, உமது வைபவங்களின் யோக சக்தியை பற்றி தயவு செய்து விவரமாக கூறவும். பகவானோட யோக சக்திய பகவான்கிட்ட கேட்கிறாங்க. உம்மை பற்றி கேட்பதில் நான் ஒருபோதும் நிறைவடைவதில்லை. இதுவும் வந்து ஒரு முக்கியமான ஒரு நிலைப்பாடு. சரிங்களா? என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உம்மை பற்றி கேட்பதில் நான் ஒருபோதும் நிறைவடைவதில்லை. அந்த அளவுக்கு நம்மளோட மனப்பான்மையும் இருக்கணும். பகவானை பத்தி நிறைய கேட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஏனெனில் உம்மை பற்றி அதிகமாக கேட்கும்போது உமது வார்த்தைகளின் அமிர்தத்தை நான் அதிகமாக சுவைக்க விரும்புகின்றேன். நமக்கு பிடிச்சவங்க கிட்ட ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருப்போம் இல்லைங்களா? அப்படின்னும் போது பகவானை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கும் போது நமக்கு என்ன எப்படி இருக்கும்? ரொம்பவே விருப்பத்தோட இருப்போம். இது வந்து ஒரு டிவோட்டிஸோட நிலைப்பாடா நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தது 10.19. ஸ்ரீ பகவானுவாச்ச அந்ததே கதயிஷ்யாமி திவ்யா ஹ்யாத்ம விபூதயः பிராதான்யதः குரு ஸ்ரேஷ்ட நாஸ்த்யந்தோ விஸ்தரஸ்ய மே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 10.19ல பகவான் என்ன சொல்லியிருக்காங்கன்றத பார்க்கலாம். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அப்படியே ஆகட்டும், நான் எனது தெய்வீகமான தோற்றங்களை பற்றி உனக்கு கூறுகின்றேன். ஆனால் நான் முக்கியமானவற்றை மட்டுமே கூறப்போகின்றேன். ஏனெனில் அர்ஜுனா, எனது வைபவங்களோ எல்லையற்றவை அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். பகவானை பத்தி முழுமையா சொல்லணும் அப்படின்னா அதற்கு கணக்கே இருக்காது இல்லைங்களா? பகவான் அன்லிமிட்டட் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஏன்னா மில்லியன்ஸ் ஆஃப் யூனிவர்ஸ் இருக்கு. அதுல நிறைய லீலைகள், குணங்கள் எல்லாமே வந்து இருக்கும் இல்லைங்களா? நம்மளோட ஒரு உலகம் மட்டும் கிடையாது. இந்த உலகத்திலேயே பகவான் வந்து என்ன பண்றாங்க? இந்த மெட்டீரியல் உலகத்திலேயே பகவான் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயங்கள், நம்மளோட கொஞ்சம் ஞானத்துல தெரிஞ்சுக்கிறதுன்னா தசாவதாரம் தெரிஞ்சிருக்கிறோம். அதுக்கப்புறம் ஹிடன் சக்தியில பாத்தீங்கன்னா பிருத்து மகாராஜ், அதே மாதிரி கபிலரா வந்து பகவான் வந்து அவதாரம் எடுக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். சக்தி ஆவேஷ அவதாரம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா? அப்படின்னும் போது நம்ம இங்க நடந்தது நம்ம வந்து நிறைய தெரிஞ்சுக்க முடியல இல்லைங்களா? அப்படின்னும் போது பகவான் வந்து நிறைய மில்லியன்ஸ் ஆஃப் யூனிவர்ஸ் பகவான் கிட்ட இருந்து வருது. எல்லாத்துலயும் வந்து நிறைய வைபவங்கள் உண்டு. இது இல்லாம ஆன்மீக உலகத்திலயும் என்னது நிறைய வைபவங்கள் உண்டு இல்லைங்களா? அப்ப எல்லாத்தையும் வந்து நம்மளால தெரிஞ்சுக்க முடியாது. அதனால பகவான் இதுல என்ன சொல்றாங்க? நான் முக்கியமானவற்றை மட்டும் கூற போகின்றேன். என்னில் அர்ஜுனா, எனது வைபவங்களோ எல்லையற்றவை அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அது அந்த 10.21ல இருந்து 38 வரைக்கும் உள்ள ஸ்லோகங்களோட சார்ட் தான் இது. அதுல என்னென்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். பகவான் வந்து இந்த வஸ்துல இப்படி இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்போ 12 ஆதித்யர்கள்ல பகவான் என்னவா இருக்காங்க? விஷ்ணுவா இருக்காங்க. வானில் ஒளிர்பவை. என்ன வானில் ஒளிருது? சூரியன், சந்திரன், நிலா இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா? அதுல ரொம்ப பிரகாசமானது சூரியன். அப்போ பகவான் சூரியனா இருக்காங்க. மருந்துக்களுள் மரிஷி அப்படின்னு பார்க்கிறோம். நட்சத்திரங்கள்ல நிலா, நட்சத்திரம்ல வந்து நிலாவா இருக்காங்க பகவான். அப்புறம் வேதங்கள்ல சாம வேதமா பகவான் இருக்காங்க. தேவர்கள்ல இந்திரனா இருக்காங்க. நிறைய தேவர்கள், 33 கோடி தேவர்கள் இருக்காங்க இல்லைங்களா? அப்படிப்பட்ட நிறைய தேவர்கள்ல பகவான் யாரா இருக்காங்க? இந்திரனா இருக்காங்க. புலன்கள்ல மனம், ஏன்னா மனத்தை தான் நம்ம என்ன பண்றோம்? பகவான் மேல் நிலைநிறுத்துறோம் இல்லைங்களா? அப்ப புலன்கள்ல மனமா பகவான் இருக்காங்க. வாழும் உயிரினங்கள்ல வாழ்க்கை சக்தியா ஆதாரமா இருக்காங்க. 11 ருத்ரர்கள்ல சங்கரன் சிவபெருமானா இருக்காங்க. பிரம்மா உருவாக்குனாங்க இல்லைங்களா? ருத்ரர்கள் 11 பேர்ல அதுல சிவபெருமானா, அதாவது சங்கரனா பகவான் இருக்காங்க. யக்ஷ ராட்சசர்கள்ல குபேரனா இருக்காங்க. தலைவர்கள்ல சேனாதிபதியில முருகன் ஸ்கந்தனா பகவான் இருக்காங்க அப்படின்றத பார்க்கிறோம். நீர்நிலைகள் நிறைய பார்க்கிறோம் இல்லைங்களா? அதுல பெருங்கடலா பகவான் இருக்காங்க. முனிவர்கள் பிருகு முனியா இருக்காங்க. அதிர்வுகள் சத்தம், அதுல சப்தத்துல ஓம் அப்படின்ற சப்தமா இருக்காங்க. யாகங்கள்ல ஜபம் நம்ம செய்யறோம் இல்லைங்களா? ஜபம், ஹரிநாமம், ஹரே கிருஷ்ண மகாமந்திரம், அது பகவானா இருக்காங்க. அசையாதவை, அதுல இமயமலை. அப்ப நமக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கும்போது அதெல்லாம் யாரா தெரியணும்? நமக்கு வானத்துல நம்ம தினமும் பார்க்கறது என்ன? சூரியனும் சந்திரனும் இல்லைங்களா? அப்ப சூரியனை பார்க்கும் போதெல்லாம் பகவானோட கண்களா தெரியணும். அதே மாதிரி சந்திரனை பார்க்கும்போது என்னவா தெரியணும்? பகவானோட மனதா தெரியணும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். அப்ப நித்தியமா நம்மளால என்ன பண்ண முடியும்? பகவானோட நினைவில் நம்மளால இருக்க முடியும்.
அப்ப அசையாதவையில இமயமலை, மரங்கள்ல ஆலமரம், தேவ ரிஷிகள்ல நாரதர், தேவலோக பாடகர்கள்ல சித்ராரதன், அப்புறம் சித்தர்கள்ல கபிலர், குதிரைகள்ல உச்சைஸ்ரவஸ், அப்புறம் தேவலோக யானைகள்ல ஐராவதம். யானைகள்லாம் பார்க்கும்போது நமக்கு தேவலோக யானை எது? ஐராவதம். அப்போ ஐராவதம் யாரு? பகவான் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் மனிதர்கள்ல மன்னன், ஆயுதங்கள்ல வஜ்ரம், வஜ்ராயுதம் தான் இருக்கலே சக்தியானது. பசுக்கள் அதுல காமதேனு, சந்ததி உருவாக்குபவர்கள்ல மன்மதன், பாம்புகள்ல வாசுகி. சரிங்களா? தேவலோக பாம்புகள்ல ஆதிசேஷன், அதாவது இது ஜட உலகில் உள்ள பாம்புகள், அதுல வாசுகி. அது தேவலோகத்துல உள்ள பாம்புகள்ல ஆதிசேஷனா பகவான் இருக்காங்க. நீர் தெய்வங்கள்ல வருணன், புறப்பட்ட மூதாதையர் ஆரியமா, சட்டத்தை வழங்குபவர் அதுல யமன், தைத்திய அசுரர்கள் பிரகலாதன், அதுக்கப்புறம் கீழடக்குபவர்கள் காலம் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்ப காலமும் டைமும் யாரு? பகவான் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மிருகங்கள் அல்ல சிங்கம், பறவைகள் கருடன், அதுக்கப்புறம் சுதிகரிப்பவர்கள் அதுல காற்று, ஆயுதம் செலுத்துபவர்கள்ல ஸ்ரீராமரா இருக்காங்க. மீன்கள்ல சுறாமீன் அதாவது மக்கரம், பாயும் நதிகள்ல கங்கை, பகவானோட வாமன அவதாரம் அப்போ திரிவிக்ரம அவதாரம் எடுக்கிறாங்க இல்லைங்களா? அப்ப என்ன ஆகுது? இந்த மெட்டீரியல் உலகம் இருக்கு இல்லைங்களா? அதுல என்ன பண்றாங்க? பகவானோட பாதம் உயர்ந்து போய் அந்த மெட்டீரியல் உலகத்துல அந்த இது இருக்கு இல்லைங்களா? லேயர்ஸ், அந்த லேயர்ஸை தொலை போட்டுட்டு போகுது. அப்போ அங்க விரஜா நதி இருக்கு இல்லைங்களா? பகவான் இருக்கிறாங்க இல்லைங்களா? கார்னோதய கஷாய விஷ்ணுவா, அந்த விரஜா நதி என்ன பண்ணுது? பகவானோட பாதத்துல பட்டு இந்த பூமியில வருது. அதுதான் கங்கை நம்ம பார்க்கிறோம். படைப்புகள்ல தொடக்கம், முடிவு மற்றும் இடைநிலைப்பட்ட நிலை அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அறிவியல், சுய ஆன்மீக அறிவியல், தர்க்கவாதிகள்ல உறுதியான உண்மை, எழுத்துக்கள்ல முதல் அட்சரம், கூட்டு சொற்கள்ல இரட்டை சொல் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். படைப்பாளிகள்ல பிரம்மாவா இருக்காங்க. அதுக்கப்புறம் புகழ், அதிர்ஷ்டம், பேச்சு, நினைவாற்றல், நுண்ணறிவு, விசுவாசம் மற்றும் பொறுமை, இதெல்லாம் குணங்கள் இல்லைங்களா? இந்த குணங்கள்லாம் யார்கிட்ட? பெண்கள், அதாவது பெண்கள்கிட்ட இந்த குணங்கள்லாம் இருக்கு. இதெல்லாம் பகவானா பார்க்கிறோம் நம்ம. ஸ்தோஸ்திரங்கள், பிருகத் சாம ஸ்தோஸ்திரம், அதுக்கப்புறம் சந்தஸ் கவிதை, காயத்ரி, மாதங்கள்ல மார்கழி, பருவங்கள்ல வசந்தம், ஏமாற்றுவர்கள் கிட்ட உள்ள சூது, அப்புறம் ஒளிபவற்றுள் தேஜஸ். எந்த ஒரு பொருள் ஒளி மிக்கதா இருக்கோ அந்த ஒளி யாரா நம்ம பார்க்கிறோம்? பகவானால கொடுக்கப்பட்ட ஒளியா நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? இதெல்லாம் தான் நம்ம தெரிஞ்சுக்கிற ஆப்புலன்சஸ். இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்த நம்ம பார்த்தாலும் நமக்கு யாரோட நினைவு வரும்? பகவானோட நினைவு வரும். இதையும் தாண்டி பகவானோட திருமேனியிலேருந்து தான் நம்ம இந்த உலகமும் நம்மளும் வரோம் இல்லைங்களா? அப்போ சித்து அச்சித்து, அசையும் அசையாதவை எல்லாமே யாரோட சம்பந்தப்பட்டது? பகவானோட சம்பந்தப்பட்டதுதான். ஒரு ஆத்மா கிட்டையும் யாரு இருக்காங்க? பகவான் இருக்காங்க, பரமாத்மாவா. அப்போ யாரையும் பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன தோணணும்? நம்ம எல்லாருமே ஆத்மாக்கள், பகவானுக்கு நித்தியமா சேவை செய்யறாங்க அப்படின்ட்டு நம்ம பார்க்கும்போது மத்தவங்க கிட்ட உள்ள குறைகள் நம்ம கண்ணுக்கு படிப்படியா தெரியாமல் போகும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 10.39 40. यच्चापि सर्वभूतानां बीजं तदहमर्जुन न तदस्ति विना यस्यात् मया भूतं चराचरं नान्तोऽस्ति मम दिव्यानां विभूतीनां परन्तप एष तु देशतः प्रोक्तो विभूते विस्तरो मया. हरे कृष्णा. கிருஷ்ண மாதாஜி. மேலும் அர்ஜுனா, இருக்கும் எல்லா உயிர் வாழ்களையும் உற்பத்தி செய்யும் விதை நானே அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கிறோம். அசைபவை மற்றும் அசையாதவற்றில் நான் இன்றி இருக்கக்கூடியது ஒன்றும் இல்லை அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இது தெளிவா சொல்லிடுது. அதாவது வெறும் உயிர்வாழிகள் மட்டும் நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணணும் கிடையாது. அசையாத விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா? வஸ்துக்கள், அதுவுமே யாரோட திருமேனில இருந்து வந்திருக்கு? பகவானோட திருமேனில இருந்து. அப்போ எந்த ஒரு உயர்ந்த தாத்பரியத்துக்கு நம்மள இந்த ஸ்லோகம் எடுத்துட்டு போகுதுன்னு பாருங்க. அசைபவை மற்றும் அசையாதவற்றில் நான் இன்றி இருக்கக்கூடியது
ஒன்றும் இல்லை அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதனாலதான் பழைய அதாவது முன்னோர்கள் காலத்துல இதெல்லாமே வந்து வழக்கத்துல இருந்தது இல்லைங்களா? பாதத்தை கீழே வைக்கிறதுக்கு முன்னாடி, காலையில எழுந்திரிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க என்ன பண்ணுவாங்க? பூமியை வந்து வணங்குவாங்க. நான் வந்து என்னோட பாதத்தை உன் மேல வைக்கிறேன், என்னை வந்து மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லி வணங்குவாங்க. ஒரு ஒரு வஸ்துவையும் அவங்க என்ன பண்ணுவாங்க? வணங்குவாங்க. நீரா இருக்கட்டும், நெருப்பா இருக்கட்டும், எல்லாத்தையும் வந்து அவங்க வந்து மரியாதை கொடுப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்ப எல்லாமே யார்கிட்ட இருந்து வந்திருக்கு? பகவான் கிட்ட இருந்து வந்திருக்கு அப்படின்றத நம்ம இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். எதிரிகளை வெல்வோனே, என்னுடைய தெய்வீக தோற்றங்களுக்கு எல்லையே இல்லை. நான் உன்னிடம் கூறியவை அனைத்தும் எனது விரிவான வைபவங்களில் ஓர் உதாரணமே. இப்ப நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? நிறைய விஷயங்கள் அதெல்லாம் வந்து கொஞ்சம் பகவானோட வைபவங்கள்ல ஒரு சின்ன ஒரு பகுதி தான் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். பகவானோட வைபவங்களுக்கு எல்லையே இல்லை அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 10.41. यद्यद्विभूतिमत्सत्त्वं श्रीमदूर्जितमेव वा तत्तदेवावगच्छ त्वं मम तेजोष संभवम्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அழகான புகழத்தக்க வைபவங்கள் அனைத்தும் என்னுடைய தேஜஸின் சிறு பொறியிலிருந்து தோன்றியவையே என்பதை அறிவாயாக அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்ப எதெல்லாம் அழகா இருக்கு, புகழத்தக்க வைபவங்களா இருக்கோ அதெல்லாம் யாருக்கிட்டே இருந்து வந்திருக்கு? பகவானோட சின்ன தேஜஸ், அதாவது சிறு பொறியிலிருந்து தோன்றியவை, பகவானோட தேஜஸ்ல இருந்து கிடைக்கிற சிறு துளியிலிருந்து தோன்றினது அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 10.42. अथवा बहुनैतेन किं ज्ञातेन तवार्जुन विष्टभ्यागमितं कृष्णम् एकांशेन स्थितो जगत्. ओम तत्सत् इति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुन संवादे विभूतियोगो नाम दशमोऽध्यायः. सर्वं कृष्णार्पणमस्तु. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ so மச். ஹரே கிருஷ்ணா. 10.42 அந்த ஸ்லோகத்துல பகவான் என்ன உபதேசம் கொடுத்திருக்காங்கன்றதை பார்க்கலாம். ஆனால் இதனை விவரமாக அறிவதன் தேவை என்ன அர்ஜுனா? என்னுடைய சிறு அம்சத்தின் மூலமாக நான் இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் புகுந்து அதனை தாங்குகின்றேன் அப்படின்றத இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த பிரபஞ்சம் இருக்கு இல்லைங்களா, இந்த ஜட உலகம், அதெல்லாம் வந்து பகவான் என்ன பண்றாங்க? அவங்களுடைய சிறு அம்சம், அதன் மூலியமா என்ன பண்றாங்க? இந்த பிரபஞ்சத்தை அவங்க தாங்கி பிடிக்கிறாங்கன்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப அந்த சிறு அம்சம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இதுல குறிப்பிட்டு இருக்கிறது சிறு அம்சம். ஆனா அந்த சிறு அம்சத்தை அர்ஜுனர் என்ன பண்ணுவாங்க? பார்க்க விருப்பப்படுவாங்க. அப்போ அத வந்து அவங்க பகவான்கிட்ட கேட்பாங்க அடுத்த அத்தியாயத்துல. அந்த சிறு அம்சத்தின் மூலியமா தாங்குறேன் இல்லைங்களா, அதை நான் பார்க்கணும், அந்த உருவத்தை நான் பார்க்கணும். அதுதான் என்ன? விஸ்வரூபம். அதை நம்ம நாளைக்கு பார்ப்போம். வாஞ்சா கல்பத்தருபஸ்ய கிருபா சிந்துபயேவ ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவேந்துக்கு ஜெய். ஷீலா பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.